வெங்கடேஸ்வரனவே ஆஃபர் தான். இப்போ வந்து பார்த்தா ஏசி மேல போயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏசி வாங்கினீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 2 ஏசி வாங்கினீங்கன்னா மைக்ரோன் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே, 2 ஏசி வேணா மைக்ரோன் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 3 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறோம். வாஷிங் மிஷின் 7.5 kg பாஷ் இம்போர்ட்டர் மாடல், ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட இருக்கும். இது ஃபெதர் டச், இது ஸ்மூத்தா இருக்கும். நீங்க இதை ஆன்லைன்ல செக் பண்ண கூடமே வந்து பாத்தீங்கன்னா 28,990 ரூபா. ஸ்கிரீன்ஷாட்லாம் கிடையாது, சரியா? சோ ஆன்லைன் ரேட்டுக்கு நம்ம கொடுத்து 5000 ரூபாய் ஒர்த்துல பாஸ் மிக்ஸி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். கெல்வினேட்டர் மல்டி பிராண்ட் நம்மள்ட்ட அவைலபிள் தான். வோல்டாஸ், வேர்ல்பூல், அதுல 9 kg வாஷிங் மிஷின் ஒன்று வேணும்னா கூட 9 kg வாஷிங் மிஷின் நம்மள்ட்ட அவைலபிள் தான். நல்ல பட்ஜெட்லயே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 40 inches டிவி ஒன்னு எடுக்கிறோம். சாரி 43 inches, ஒரு 43 inch டிவி வாங்கினா 32 inch டிவி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். 43 inch டிவி ஒன்று வாங்கினீங்கன்னா 32 inch டிவி ஒன்று ஃப்ரீ. வீடியோக்கெல்லாம் சொல்லல, நேர்ல வாங்க, கண்டிப்பா ஆஃபர் இருக்கு. ஹலோ, நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஷாப் தான் வந்திருக்கோம். நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர்ஜி, நம்ம முனியசாமி சார். ஓகே, முனியசாமி சார் தான் நம்ம கூட இருக்காரு. சரி, சொல்லுங்க சார், கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்கு சார்? நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டு ஷண்முகா தியேட்டர். ஸோ ஆந்திரா பஸ் நம்ம மாதவரத்துல இருந்து நமக்கு நியர்பை தான். உங்களுக்கு மூலக்கடை மெயின் ஜங்ஷன் தான் இது. ஏன்னா ஆப்போசிட் பிரதர் பண்ணிட்டு. கண்டிப்பா சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட் டு காஸ்ட் சேல் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மந்த் அண்ட் 31st வரைக்குமே காஸ்ட் கால் மந்த விலைக்கே விற்பனை. ஏசி ஓகேங்களா? ஏசி நல்ல சம்பர் நல்லா இருக்கு உங்களுக்கு. ஸோ ஏசியுமே நல்ல சேல் நல்லா போயிட்டு இருக்கு. கஸ்டமர் சப்போர்ட் அப்படின்னா ஒரு கஸ்டமர் ஏசி வராங்கன்னா அடுத்தடுத்து ரெஃபர் பண்ணி நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் கஸ்டமர் தான் நிறைய வந்துட்டு இருக்காங்க. என்ன நாங்க கொடுக்குற சர்வீஸ், அந்த சப்போர்ட்டு, அந்த நாங்க கொடுக்குற பிரைஸ், ஸோ எல்லாமே ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் ஒரு சில கம்பெனிஸ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபரும் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவுமே 5 years கம்ப்ளீட் வாரண்டிக்குள்ள ஆஃபர்ஸ் கூட நம்மள்ட்ட இருக்கு. 5 years கம்ப்ளீட் இன்க்ளூடிங் போர்டு, காயில், கேஸ், டோட்டலா 12 years கம்ப்ரஸர் வாரண்டி. நீங்க ஆன்லைன்ல செக் பண்ண கூட அந்த 5 years கம்ப்ளீட் வரவே வராது. ஆன்லைன்ல சர்வீஸ் சப்போர்ட்டுங்கிறது நீங்க வேற எங்கேயும் கேட்கணும். டேரக்டான சர்வீஸ் சப்போர்ட்டுங்கிறது நாங்க டேரக்டா நாங்களே கொடுக்குறோம். எங்க சர்வீஸ் கம்பெனி பர்சன் எங்களை வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி விசிட் பண்றாங்க. எந்த சர்வீஸ்னாலும் டைரக்டா எங்களுக்கு அப்ரோச் பண்றாங்க. அங்க சர்வீஸ் சப்போர்ட் பேஸ் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த ப்ராடக்ட் கொண்டு போக முடியும். உங்களுக்கே நல்லா தெரியும். ப்ராடக்ட்டும் குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. எங்கள்கிட்ட கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே ஐஃபை மாடல் தான் இருக்கும். வணக்கம் சார். வணக்கம் சார். நம்ம சைடுல என்ன சார் பெஸ்ட் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு? நம்ம வெங்கடேஸ்வரனவே ஆஃபர் தான். இப்போ வந்து பார்த்தா ஏசி மேல போயிட்டு இருக்கு. இது மந்த் அண்ட் ஸ்கீம்னால வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்கு. எந்த ஏசி எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அஷூர் கிஃப்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏசி வாங்கினீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 2 ஏசி வாங்கினீங்கன்னா மைக்ரோன் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே, 2 ஏசி வேணா மைக்ரோன் ஃப்ரீயா கொடுக்குறோம். 3 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறோம். நம்ம வெங்கடேஸ்வரோட ஸ்பெஷல் ஆஃபர். நிஜமா சொல்றீங்க? கண்டிப்பா சார். அதே மாதிரி 110 ஏசி ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 26,990 ரூபா. ஓகே, ஸ்டார்டிங் ரேஞ்ச். 110 ஏசி 29,990 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 110 ஏசி சார். இது எல்லாமே 3 star ரேட்டிங்ல, சரிங்களா? ஒன்னு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா 5 star ஏசி ஒன்று வேணும் சார். கரண்ட் பில் இருக்கிறதுலே கம்மியா இருக்கணும், ஓகேங்களா? 5 star ஏசி எனக்கு வேணும் அப்படின்னா 34,990 ரூபாய்க்கு ஸ்மார்ட் வாட்சோட கொடுக்குறேன். ஸ்மார்ட் வாட்சோட நம்மகிட்ட இருக்க பிராண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வோல்டாஸ், டைக்கின், கேரியர், மிட்சுபிஷி, இந்த லாயட், ஓஜி, சோ மல்டி பிராண்ட் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிள் தான். எந்த பிராண்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம், சரிங்களா? எல்லாமே சக்சஸ்ஃபுல் மாடலா இருக்கும். ஃபெயிலியர் மாடல் தான் நாங்களே அவாய்ட் பண்ணிடுவோம். வைஃபை மாடல் நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா செக் பண்ணுங்க. இந்த மாடல் வைஃபை மாடல் இருக்கு இல்லையா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலுமே 42,000 ரூபாய் வரும். நம்ம ஆஃபர்ல 37,990 ரூபாய்க்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஏசியை பொறுத்தவரைக்கும் மல்டி செக்மெண்ட்ல இருக்கு. அதே மாதிரி ஒரு ஏசி வந்து வாங்குற அப்படின்னா 12 வருஷம் வாரண்டி. 12 வருஷம் நீங்க ஆன்லைன் செக் பண்ண கூட வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுத்து கம்ப்ளீட் வாரண்டி 1 year கொடுப்பாங்க. நான் கொடுக்குற பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸ். 5 வருஷத்துக்கு ஒன்ஸ் ஏசியை போட்டோமா 5 வருஷம் டென்ஷன் ஃப்ரீ. பிராண்ட் எல்லாமே கம்பெனி பாத்துக்கும். அதுக்கான செலவுகள் 15,000 ரூபாய் வரும். இந்த 15,000 ரூபாய் அந்த ஸ்கீம்ல உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிராண்ட் உங்களுக்கு பாத்துட்டு இருப்போம், ஓகேங்களா? நிறைய பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வித் சர்வீஸ் சப்போர்ட் உள்ள பிராண்ட். மெயினா ஒரு ப்ராடக்ட் எடுக்கும் போது அதுக்கான சர்வீஸ் பேக்கப் நல்லா இருக்கும். சோ நான் சர்வீஸ் இன்ஜினியரா 15 வருஷம் ஒர்க் பண்ணதுனால நான் எடுக்கிற ப்ராடக்ட்டும் சரி, கொடுக்குற குவாலிட்டியும் சரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். ப்ளூ ஸ்டார் எடுங்க அப்படின்னு வச்சுக்கலாம். 5 star ரேட்டிங்ல இன்வெர்டர் மாடல், ஓகேங்களா? ப்ளூஃபிங் காயில் வரும். 100% பியூர்லி காப்பர். சோ உங்களுக்கு பயோகேஸ் இருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி டு யூஸ் அந்த மாடல் தான் வரும். அதுல இருந்து பாத்தீங்கன்னா கேரியர் மைடியா ரெண்டுமே ஒண்ணுதான், ஓகேங்களா? அதுக்கடுத்து எல்ஜில 5 star ரேட்டிங். ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரியர்ல வைஃபை மாடல் சொல்லியிருந்தேன். அந்த ஓ ஜெனரல்
ஓஜெண்டர் ஏசிலாம் மார்க்கெட்ல எங்க வேணா செக் பண்ணிட்டு வாங்க, நம்ம ரேட் எல்லாத்துக்குமே கம்மியா தான் இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா லாய்டு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த தேதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு 24 சரிங்களா, இனிய தேதியில இருந்து 31ஆம் தேதிக்குள்ள ஏசி வாங்குறீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு போர்டுக்கும் கொடுக்குறாங்க, கம்ப்ரஸரும் கொடுக்குறாங்க, நான் இன்வெர்டர் ஏசிக்கு. யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா காயிலுக்கு எல்லாம் கிடையாது, இப்ப காயிலுக்கும் கொடுக்குறாங்க, பிசிபி கொடுக்குறாங்க. இந்த 8 நாள் ஆஃபர் வந்து வேற லெவல்ல இருக்கும். பிரைசிங்குமே நம்ம பிரைஸ் நீங்க எந்த கடையில வேணா விசாரிச்சுட்டு வாங்க, நம்ம பிரைசிங் கம்மியா இருக்கும். ஓகேங்களா, லாயட்ல 3 ஸ்டார் இன்வெர்டர் இருக்கு, நான் இன்வெர்டர் இருக்கு. அந்த 3 ஸ்டார் ரேட்டிங், 4 ஸ்டார், 5 ஸ்டார் நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் தான். அதுலயுமே ஹெவி டியூட்டி வேணுமா, ஹெவி டியூட்டி நம்மள்ட்ட அவைலபிள் தான். நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா செக் பண்ணுங்க, எல்லா இடத்துக்கும் கோட்டேஷன் வாங்கிடுங்க, லாஸ்டா நம்ம கடைக்கு வாங்க, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துறேன் சரிங்களா. அதே மாதிரி 110 ஏசி சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா, 110 இன்வெர்டர் மாடலு 29,990 நம்மள்ட்ட இருக்கு. 29,990 இந்த மாடல். ஓகேங்களா, நேரா கொடுக்குறோம். அதுக்கடுத்து கெல்வினேட்டர் ஒரு 110 5 ஸ்டார் ரேட்டிங்ல வேணும் அப்படின்னா இன்க்ளூடிங் கேஸோட கொடுத்து 5 வருஷம் வாங்கி கொடுக்குறாங்க, 10 வருஷம் கம்ப்ரஸர் வாங்கி கொடுக்குறாங்க. நம்மளுக்கு கொடுக்குற வாங்குற பிராண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அஷூர் கிஃப்ட் இருக்கு. கேஷ் தான் போட மாடல் கொடுக்குற அப்படின்னா இன்னுமே ரொம்ப பெஸ்ட் ரேட்ல நம்ம பண்ண முடியும். கண்டிப்பா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு, பட் கேஷிங் போகும்போது இன்னும் கொஞ்சம் நிறைய ஆஃபர்ஸ் நம்ம நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஏசியை பொறுத்தவரைக்கு இன்சுலேஷன் ஃப்ரீங்கிறது 2-3 கம்பெனி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மற்ற கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் த ரேட் ஆகியிருக்காங்க. அதுவுமே ஃப்ரீ இன்சூரன்ஸ் சொல்லிட்டு லோக்கல் வச்சு இன்சுலேஷன் பண்ற வேலை நம்மள்ட்ட கிடையாது. கரெக்டா ப்ராப்பரா கம்பெனி இன்சுலேஷன் தான் வரும். நீங்க ஏசி புக் பண்ண உடனே அடுத்த நிமிஷம் உங்க மொபைல் கால் புக் பண்ணி கொடுத்துருவோம், மொபைலுக்கு SMS வரும், அபிஷியல் வாரண்டி கிடைக்கும். மெயினா அபிஷியல் வாரண்டி கிடைக்கும். நீங்க கொடுத்துருங்க இன்சுலேஷன் ஃப்ரீ, நாங்க உடனே மாட்டி கொடுத்துறோம் அப்படிங்கிற செக்மெண்ட்டுக்கு இல்ல. உங்களுக்கு சேம் டேல 24 hours 40 hours ஏசி இன்சுலேஷன் முடிக்க முடியும் சரிங்களா. இப்ப இருக்க சம்மர் சீசன்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, கேஷ்பேக் ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு. ஓகேங்களா, நீங்க ஒரு ஏசியுமே வந்து பாத்தீங்கன்னா செலக்டிவான சக்சஸ்ஃபுல் மாடலா வச்சிருக்கோம். ஜஸ்ட் வாங்க, டைரக்டா விசிட் பண்ணுங்க. நம்ம வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே அஷூர் கிஃப்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாடல் பாத்தீங்கன்னா வோல்டாஸ் பிக்கோ 2 years கம்ப்ளீட் வாரண்டி. எல்லா ஃப்ரிட்ஜும் பாத்தீங்கன்னா 1 year கம்ப்ளீட் வாரண்டி கொடுப்பாங்க. இதுக்கு 2 years கம்ப்ளீட் வாரண்டி. இந்த கம்ப்ரஸர் இருக்கு இல்லையா, கம்ப்ரஸருக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 years வாரண்டி கொடுக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு 12 years வாரண்டி, கெல்வினேட்டர் பிராண்ட். அந்த எல்ஜி மல்டி பிராண்ட் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிள் தான். ஃபார் எக்ஸாம்பிள் சாம்சங் கெல்வினேட்டர் ஜம்போ ஃப்ரீசர் பாக்ஸ் பெருசு. ஓகேங்களா, டச் பண்ண எக்ஸஸ் கொட்டுற மாதிரி ஷெஃப்ஸ், எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். இதுக்கு என்ன ஆஃபர் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே கம்பல்சரி கிஃப்ட் உண்டு. அதுவுமே இந்த ஸ்டெபிலைசர் ஃப்ரீயா கொடுத்துறான். இந்த கொடுக்குற ஸ்டெபிலைசருக்குமே 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஃபால்ட்டா கொடுத்துட்டு வேற பிசியே வாங்கிக்கலாம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்கும். ஓகேங்களா, இதுக்கு ஸ்டெபிலைசர் ஃப்ரீ வரும். எல்லா மாடலுக்கும் அந்த பாத்தீங்கன்னா எல்ஜில சிங்கிள் டோர்ல பெருசு. மல்டி கலர்ஸ் நம்மள்ட்ட எல்லாமே வித் ராயல் ஸ்டாண்ட் மாடல் இது. ஓகேங்களா, நியூ மாடலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 2023 அந்த ரேஞ்சில தான் இருக்கும். ஓகேங்களா, இது புது மாடல் ஃப்ரிட்ஜஸ் வந்து ஹையர்ல. பாக்க எவ்வளவு லாயலா இருப்பாங்க, ஃபுல் டெஃப்லான் கிளாஸ். குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஓகேங்களா, அதே மாதிரி வந்து வேர்ல்பூல்ல நியோ டச் வித் மேஜிக் கூல், அதாவது ஐஸ் மேஜிக் பவர் கூல் சொல்லிட்டு மாடல் அது. லிமிடெட் எடிஷன் மாடல் இது எல்லாமே. அது மாதிரி பிபிஎல் டெஃப்லான் கிளாஸ்ல ஹெவி டியூட்டி, பிபிஎல் நல்ல குவாலிட்டி இருக்கும். இதுலயுமே ஹெவி டியூட்டி இது. அது மாதிரி டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ், டபுள் டோர்ல வேர்ல்பூல்ல டெஃப்லான் கிளாஸஸ் மாடல். இதெல்லாம் புது மாடல் அரைவல்ஸ் எல்லாமே. எல்லாமே 2023 மாடல், லேட்டஸ்ட் மாடல் தான் எல்லாமே நம்மள்ட்ட. ஓகேங்களா, எந்த பொருள் நம்மள்ட்ட எடுத்தாலுமே வாஷிங் மிஷினா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், ஏசியா இருக்கட்டும், டிவி எந்த பொருள் எடுத்தாலுமே நம்மளுக்கு அஷூர் கிஃப்ட் உண்டு. அதே மாதிரி கல்யாண சீர்வரிசை ஜாமான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல வந்து ஒரு பொருள் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்க வெளில அப்படின்னா எங்கள்கிட்ட வாங்கும்போது அந்த பொருள் 80,000 ரூபாய்க்கு கிடைக்கும். கிராஸ்டிக்கா வந்து 20% டிஸ்கவுண்ட்ல கிடைக்கும் உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே. ஓகேங்களா, பீரோ பாருங்க சார். இந்த ஃப்ரிட்ஜ்ல வந்து பெக்கோல கொஞ்சம் பெரிய மாடல் வித் ஆன் இன்டோட இருக்கிற மாடல்ஸ். அது டெஃப்லான் கிளாஸ்ல வந்து 12 years வாரண்டியோட இருக்கிற மாதிரி ஜம்போ ஃப்ரீசர்ல டெஃப்லான் கிளாஸ்ல வரும். நியூ மாடல் அரைவல்ஸ் தான். அதெல்லாம் மேட் ஃபினிஷிங்ல இருக்கும் இந்த பீரோ இந்த ஃப்ரிட்ஜஸ்லாம். ஃப்ரிட்ஜை பொறுத்தளவுக்கு மல்டி செக்மெண்ட் நம்ம அவைலபிள் தான். இதுலயும் பாத்தீங்கன்னா 18 கன்வெர்ட்டபிள் டிரான்ஸ்பர் கிளாஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 18 கன்வெர்ட்டபிள்ல வித் பாட்டம் மவுண்டோட இருக்கும். பாட்டம் மவுண்ட்ல 18 கன்வெர்ட்டபிள். கீழே ஃப்ரீசர், அந்த மேல ஃபுல்லா ஃப்ரிட்ஜ். ஓகேங்களா, இது எப்படி 18 கன்வெர்ட்டபிள் ஆகுது அப்படின்னா கீழே இருக்க ஃப்ரீசர், மேல இருக்க ஃப்ரிட்ஜ், மேல இருக்க ஃப்ரீசர் ஆக்கலாம், கீழே இருக்கிறத ஃப்ரிட்ஜ் ஆக்கிக்கலாம். டோட்டலா ஃப்ரிட்ஜ் ஆக்கலாம், டோட்டலா ஃப்ரீசர் ஆக்கலாம், மேல இருக்கிறது தனியா ஆஃப் பண்ணிக்கலாம், கீழே இருக்கிறது தனியா ஆஃப் பண்ணலாம். நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் இந்த ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலாம். சரிங்களா, ஆமா கஸ்டமைஸ் தான் ஃபுல்லாவே. இது கூட இல்லாம இது கண்ணாடி இருக்கு, நம்ம உடஞ்சிருமா, சின்ன டச் பண்ண உடஞ்சிருமானா பாருங்க. ஓகேங்களா, குவாலிட்டி பாத்தீங்களா, சின்ன ஸ்கிராட்ச் கூட ஆகாது. என்ன பிரைஸ் சார் இது? ஓகேங்களா,
சார் பிரைசிங் எல்லாமே நம்ம ஆப்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா 10 சுத்தி நிறைய கடைகள் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா பிரைசிங் ஆப்ரேட் பண்றதுல நிறைய அஷூர் கிஃப்ட் இருக்கு. பிரைசிங் இருக்கிறதுல கம்மியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க நேர்ல வரும்போது அதுக்கு ஒர்க் அவுட் வந்துருமே கண்டிப்பா பண்ணி கொடுக்க முடியும். சரிங்களா? ஒரு பொருள் 2 பொருள் இருக்கும், இன்னும் டிஸ்கவுண்ட் நிறையவே கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி எல்ஜில பாத்தீங்கன்னா எல்ஜில ஸ்மார்ட் இன்வெர்டர் 10 இயர்ஸ் வாரண்டியோட இருக்கும். ஸ்மார்ட் இன்வெர்டர் அப்படின்னாவே உங்களுக்கு பவர் கன்சம்ஷன் இருக்கிறதுல கம்மி இருக்குல்ல. பவர் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியா, வோல்டேஜ் ரொம்ப இருக்கிறதுல கம்மியா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குண்டு பல்பே வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ வந்து பிளிங்கா இருந்துச்சு அப்படின்னா 100 வோல்ட் தான். அது 100 வோல்ட் வந்தாலே இந்த ஃப்ரிட்ஜ் ஓடும். ஓகேங்களா? சோ இதுக்கான ஃப்ரிட்ஜஸ் இது ஃபிளக்சுவேட் வந்து இன்பில்ட் ஸ்டெபிலைசரோட இருக்க மாடல்ஸ் இது எல்லாமே. சோ டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் இது எல்லாமே நியூ மாடல் அரைவல்ஸ் இது எல்லாமே. அது மாதிரி 2023 எல்லா ஃப்ரிட்ஜஸ் நீங்க பாத்துருப்பீங்க. அந்த வோல்டாஸ்ல மட்டும் 2 இயர்ஸ் காட்டிருப்போம் இல்லையா? இப்போ ஹையர்ல டபுள் டோர் எடுத்தீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதான் 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர் தான். எல்லாமே மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் இல்லை சார். நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கெல்வினேட்டர் ஆதிகாத்து பிராண்டுனா நல்ல பிராண்ட் உங்களுக்கு தெரியும். மொதல் வந்து ஃப்ரிட்ஜ் அப்படின்னா கெல்வினேட்டர் தான். ஸோ இதுக்கு ரொம்ப ஃபேவரட்டா கஸ்டமர்ஸ் நிறையவே இருக்காங்க. எங்களுக்கு சேல்ஸ் எப்படி அப்படின்னா நாங்கள் ஒரு பொருள் வாங்கும் போது கஸ்டமர் ரிப்பீட்டட் ஆர்டர் தான். ரிப்பீட் ஆர்டர் மீன்ஸ் அவங்க ரெஃபர் பண்ணி அவங்க அடுத்தடுத்து ரெஃபர் பண்ணி இங்க போங்க, சர்வீஸ் ஃபாஸ்டா இருக்கும், வாங்க ஆன் டைம்ல பொருள் டெலிவரி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இன்ஸ்டலேஷன் ஃபாஸ்டா முடிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கான பிரைஸுமே ரொம்பவே கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ ஒருத்தங்க ரெஃபர் பண்ணி வரதான் நம்மளுக்கு அதிகம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கலர் வேரியன்ட். கலர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேட் பினிஷிங்ல இருக்கும். சாம்சங்ல புது மாடல் இது வித் எல்லாமே கேட்கறதுன்னா ஸ்டாண்ட் வச்சு வேணும். ஸ்டாண்ட் டபுள் டோர்ல ஸ்டாண்ட் வச்ச மாடல் இந்த ஒரே மாடல் தான். டபுள் டோர்ல வித் ஆனியன் ட்ரைவோட இருக்க மாடல். 20 இயர்ஸ் வாரண்டி மெயினா பாத்துக்கங்க. 20 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டியோட வரும். ஓகேங்களா? ராயல்ட்டியா இருக்கும் பார்க்கவே. இதுக்கு அடுத்து போற மாடல்ஸ் எல்லாமே மேட் பினிஷிங்ல இருக்கும். சில்வர் ராயல்ட்டி இன்னும் ஜாஸ்தியா நல்லா இருக்கும். ஓகேங்களா? சோ இது மட்டும் தான் இல்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் செக்மெண்ட் பார்க்கலாம். அடுத்து வாஷிங் மிஷின்ல பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் ஐஎஃப்பி, பாஷ், இந்த லாய்டு இதெல்லாம் ரொம்பவே பட்ஜெட்ல கிடைக்கும். லாய்டு ஹேவல்ஸ் பிராண்ட். இது ஹேவல்ஸ் பிராண்ட் இது வரைக்கும் ப்ராடக்ட் வந்ததுல இருந்து எந்த ஒரு மாடலும் வந்து ஃபெயிலுங்கிற ஆப்ஷனே கிடையாது. ஸோ சர்வீஸுமே சரி ஃபாஸ்டா இருக்கும். ஓகேங்களா? கொடுக்குற பொருள் அது சாம்சங்ல இன்வெர்டர் டெவல் இன்வெர்டர் மாடல். இது டிஜிட்டல் இன்வெர்டர் 8 kg மாடல். இது இந்த கெல்வினேட்டர் ஒரு ஃப்ரண்டோட வாஷிங் மிஷின் நல்ல ஒரு பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா 19,990 ரூபாய்க்கு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இருக்கு. அப்படிங்களா? 19,990 ரூபாய்க்கு 10 வருஷம் வாரண்டியோட இருக்கும் மிஷின். சரிங்களா? சோ அந்த 8 kg வாஷிங் மிஷின் நம்மளோட வாஷிங் மிஷினை பொறுத்தவரைக்கும் எல்லா மாடலுமே அவைலபிள் தான். சாம்பிள் தான் இங்க வச்சிருக்கிறது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின்ல டாப் லோட் மிஷின் காட்டலாம். டாப்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஜஸ்ட் ஆஃபர் பேஸ். இது வாஷிங் மிஷின் வாங்க என்ன கிஃப்ட் அப்படின்னா ப்ளூடூத் ஏர்பாட் 1500 உள்ள ப்ளூடூத் ஏர்பாட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம். எந்த பிராண்ட் எடுத்தாலும் சரி, நீங்க எந்த பிராண்ட் எடுத்தாலுமே ப்ளூடூத் ஏர்பாட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம். இல்ல சார் இது வேண்டாம் அடுத்த ஆப்ஷன் என்ன கேட்டீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கர் கொடுக்குறோம். இல்ல எதுவும் வேண்டாம் அப்படின்னா மிஷின் வாஷிங் மிஷின் ஸ்டாண்ட் கொடுத்துறோம் ஃப்ரீயா. சோ ஆமா ஓகேங்களா? எங்கள்கிட்ட எந்த பொருள் வாங்கினாலுமே அஷூர் கிஃப்ட் உண்டு. ஒரு பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சாம்சங் எல்ஜில டூல் இன்வெர்டர் மாடலு 10 வருஷம் உங்களுக்கு மோட்டருக்கு வாரண்டி. ஸ்மார்ட் இன்வெர்டர் மோட்டர், சைலன்ஸ் டிரைவ் மீன்ஸ் உங்களுக்கு நாய்ஸ்லெஸ்ஸா இருக்கும். அந்த மாதிரி மாடல்ஸ். லாய்ட்ல ஹேவல்ஸ் பிராண்ட் லாய்ட் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நல்ல பட்ஜெட்ல உங்களுக்கு ஹைஃபையா இருக்கும். டபுள் ஏர் ஃபில்டர் வரும். இல்ல ஃபுல் எஸ்எஸ் ட்ரம் தான் வரும். ஓகேங்களா? வாஷிங் குவாலிட்டியுமே பெட்டரா இருக்கும். இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா இருக்கிற வாஷிங் மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபா கொடுக்கறது லாய்ட்ல கொடுத்துருக்காங்க. இது பட்ஜெட்லயே வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷம் இதுக்குமே வாரண்டியோட இருக்கும். அந்த பாஷ் இம்போர்ட்டர் மாடல் ஜெர்மன் இன்ஜினியரிங். இது எக்கோ சைலன்ஸ் எக்கனாமிக் டெக்னாலஜி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம் எல்லாமே ஷார்ட்டா இருக்கும். ஜஸ்ட் பிரஸ்விங் இது வித் ஸ்மார்ட் டோர் ஆப்ஷன். ஓகேங்களா? இதுக்கு ஜெர்மன் இன்ஜினியரிங் 10 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. அந்த வேர்ல்பூல் 7.5 kg வாஷிங் மிஷின் பாருங்க. இது எல்லாமே எஸ்எஸ்டம் தான். அது வித் வாரண்டி 10 இயர்ஸ் வாரண்டியோட வரும். அது எல்லாமே. அதுக்கடுத்து ஹையர்ல 7 kgs எல்லா கம்பெனியுமே அவைலபிள் தான் சார். மோஸ்ட் ஆஃப் ஆல் நம்மள்ட்ட. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஐஎஃப்பி தர்மோகோல் வச்சு மூடி வச்சிருக்கீங்க சார். இது பேக்கிங் ஷீல்டா வரும். இந்த டோர் அசம்பிள் ஆகக்கூடாதுக்காக தர்மோகோல் பேக்கிங்ல வரும். ஓகேங்களா? இதோ பாருங்க லாயில 8 kg மிஷினுமே காம்பாக்டா கொடுத்துருப்பாங்க. நம்ம வைக்கிற இடம் வந்து உங்களுக்கு ஷார்ட்டா இருக்கு அப்படின்னா அது இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு 8 kg வாஷிங் மிஷின் இல்ல ஷார்ட்டா ட்ரம்மோட சைஸ் பெருசு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வாஷிங் மிஷின் 7.5 kg பாஷ் இம்போர்ட்டர் மாடல். ஓகேங்களா? ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட இருக்கும். இது ஃபெதர் டச், இது ஸ்மூத்தா இருக்கும். நீங்க இதை ஆன்லைன்ல செக் பண்ண கூடமே வந்து பாத்தீங்கன்னா 28,990 ரூபாய். ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் கிடையாது. சரியா? சோ ஆன்லைன் ரேட்டுக்கு நம்ம கொடுத்து
5000 ரூபாய் ஒர்த்துல பாஸ் மிக்ஸி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். இது வேறயா? ஆமா. ஓகே ஓகேங்களா? சேம் கலர் சேம் மேட்சிங். சரிங்க சார், வீடியோ சொல்லிட்டு நேர்ல வந்து சொல்ல மாட்டீங்க சார்? இதுல 25 பீஸ் ரெடியா இருக்கு, வந்தா ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம் சார். ஓகேங்களா? இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வாஷிங் மிஷின் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாஷிங் மிஷின் எடுக்கிறீங்க, ப்ளூடூத் ஏர்பாட் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏர்பாட் வேண்டாம் அப்படின்னா ஸ்டாண்ட் அண்ட் கவர் ரெண்டுமே ஃப்ரீயா கொடுக்குறேன். ரெண்டுமே 1800 ரூபாய் ஒர்த்து இல்லையா? ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி, 360 டிகிரி வாட்ஸ் ஒன்று வரும். ஸோ இந்த வாஷிங் மிஷினை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது கிரே கலர்ல 6 பேஜ், இது பேசிக் மாடலு. ஆட்டோமேட்டிக்கா பொறுத்தவரை ஸ்டார்டிங் ரேஞ்சு 13,500 ரூபாய் நம்மகிட்ட இருக்கு. இதோட குவாலிட்டி எந்த அளவு இருக்குன்னு தெரியுமா? ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் குவாலிட்டி. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. நான் வைக்கிற பிராண்ட் எல்லாமே சக்சஸ்ஃபுல் மாடலா இருக்கணும், குவாலிட்டியும் நல்லா இருக்கணும். சோ அதுதான் நம்மளோட பிளஸ். ஓகேங்களா? இது மட்டும் இல்ல, இந்த வாஷிங் மிஷின் பார்த்துட்டோம். அடுத்து ஆட்டோமேட்டிக்ல பார்த்தோம், ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட்லாம் பார்த்துக்கோங்க. செமி ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக்லுமே வந்து பாத்தீங்கன்னா மல்டி பிராண்ட் நம்மகிட்ட எல்லாமே அவ்வளவுதான். ஃபார் எக்ஸாம்பிள் லாய்ட்ல 7.5 kg ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட இருக்கு. கலர்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா? கலர்லயே வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு கலர் பர்பிள் கலர் வரும், 2 மாடல் வரும் இருக்கு. ஸ்மார்ட் டோர் ஆப்ஷன் 7.5 kg. இது லாயர் என்ன பிளஸ் அப்படின்னா சர்வீஸ் ஃபாஸ்டா இருக்கும். நீங்க சர்வீஸ் ரிக்வெஸ்ட் கொடுத்தா வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு சர்வீஸ் அட்டெண்ட் பண்றாங்க. ஓகேங்களா? சோ ஒரு சில கமெண்ட் டிலே ஆகுதுன்னா எங்களுக்கு டேரக்டா கூப்பிட்டு நாங்க சர்வீஸ்க்கு சப்போர்ட் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். சோ இதுல வந்து பிபிஎல் புது மாடல் லான்ச்சிங் இது. சோ இதெல்லாம் அவங்க மழை வெயில் எங்க இருந்தாலுமே ஒன்னும் ஆகாது. ஓகேங்களா? சோ எனர்ஜி சேவிங்ஸ் அண்ட் பவர் சேவிங்ஸ் ரெண்டுமே இருக்கும். அந்த பிரீமியம் கிளாஸ் ஃபினிஷிங் வரும் உங்களுக்கு. சோ ஃபுல் கிளாஸ் ஃபினிஷ் அந்த அளவுக்கு எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, பார்க்கவே ராயல்டி நல்லா இருக்கும். அந்த 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இந்த லாயர்ல வந்து லோ செக்மெண்ட்ல உங்களுக்கு 7 kg வாஷிங் மிஷின், 7 kg வாஷிங் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்ல வரும். அந்த சாம்சங் கெல்வினேட்டர் மல்டி பிராண்ட் நம்மள்ட்ட அவைலபிள் தான். வோல்டாஸ், வேர்ல்பூல், அதுல 9 kg வாஷிங் மிஷின் வேணும்னா கூட 9 kg வாஷிங் மிஷின் நம்மள்ட்ட அவைலபிள் தான். நல்ல பட்ஜெட்லயே இருக்கும் உங்களுக்கு. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் டிவி ஒன்னு எடுக்கிறோம். சாரி 43 இன்ச்சஸ், ஒரு 43 இன்ச் டிவி வாங்கினா 32 இன்ச் டிவி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். 43 இன்ச் டிவி ஒன்று வாங்கினீங்கன்னா 32 இன்ச் டிவி ஒன்று ஃப்ரீ. வீடியோக்கெல்லாம் சொல்லல, நேர்ல வாங்க, கண்டிப்பா ஆஃபர் இருக்கு. சரிங்களா? சோ அதே மாதிரி ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி உங்களுக்கு 43 இன்ச்சஸ் டிவி வேணும் அப்படின்னா 17,990 ரூபாய்க்கு 43 இன்ச் ஸ்மார்ட் டிவியே கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இது ஒரு 55 இன்ச்சஸ் டிவி ஒன்று வேணும் அப்படின்னா ஜஸ்ட் 34,990 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது கூட டிவி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகேங்களா? 30 இன்ச்சஸ் 43, 55 அந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ. 30 இன்ச்சஸ் டிவி வாங்கணும் அப்படின்னா ப்ளூடூத் ஏர்பாட் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். சரிங்களா? நம்மள்ட்ட வாங்குற எல்லா பொருளுமே அஷூர் கிஃப்ட் உண்டு. சர்வீஸ் ஃபாஸ்டா இருக்கணும், குவாலிட்டி இருக்கணும், எல்லாமே பெஸ்டா இருக்கணும். சரிங்களா? லைசன்ஸ் அண்ட் தென் லாய்ட் ஹேவல்ஸ் பிராண்ட் தான் அது. இது குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா மேஜிக் ரிமோட் இதுல வரும். யூஸ் பண்ணவே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். நீங்க இந்த டைரக்ஷன்ல வச்சு பண்ணணும் கிடையாது. சோ எப்படி இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணலாம். ரிமோட்டை டைரக்டா டிவிக்கு பக்கத்துல கொண்டு போகலாம் கிடையாது. நீங்க குவாலிட்டியும் பாருங்க, குவாலிட்டி நல்லா இருக்கு. என்ன பிரைஸ் சார் இது? மார்க்கெட்டோட நம்ம 2000 ரூபாய் 3000 ரூபாய் கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். சார் பாத்தீங்கன்னா நம்ம டிவில இந்த அளவு ஸ்டாக்ஸ் இருக்கு பாருங்க, ஃபுல்லாவே ஸ்டாக்ஸ் தான் அது. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைசென்ஸ், தோஷிபா, ஒன் பிளஸ், எல்ஜி, சாம்சங், அந்த சோனி, ஸோ மல்டி டிசிஎல், பிபிஎல், மல்டி பிராண்ட் நம்மள்ட்ட எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். ஸ்டாக் டிவிலே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே நம்மள்ட்ட இங்கே ஸ்டாக் இருக்கிறது 200 டிவி எடுத்து ஸ்டாக் இருக்கும். ஸோ எல்லாமே இமீடியட் டெலிவரி கொடுக்குற காரணம் என்னன்னா ஸ்பாட் டெலிவரி நம்ம ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குன்னு தான். ஸோ ஏசியுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு, ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் தான். எல்லாமே இமீடியட் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடல், புது மாடல். வெளியே நிறைய ஸ்டாக்ஸ் பார்த்தேன் சார். ஆமா சார், ஃபுல்லாவே ஸ்டாக் தான் சார் அது. இதோ பாருங்க, மேனுஃபேக்சரிங் டேட் முதல்ல பாருங்களேன், இங்கே மார்ச் 2023 புது மாடல். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி புது மாடல், புது ஷீல்டு பேக்கிங்கோட தான் இருக்கும். கிடையாது, ஸ்மால் அப்ளைன்சஸ் நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் தான். ஓகேங்களா? மிக்சி, கிரைண்டர், அயன் பாக்ஸ் வரும். கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்கும். ஹோல்சேல் பிரைஸ்ல இருக்கும். ஓகே, இந்த ஒரு சின்ன ஃபேனுக்கு நான் கொண்டு போய் டோர் ஸ்டெப் சர்வீஸ் நம்மள்ட்ட அவைலபிள் தான். இருப்பாங்க இதுல இருக்க மாடல்ஸ் எல்லாமே அவைலபிள். ஃபேன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெய்கார்ட் இருக்கு, அந்த உஷா இருக்கு, கிராம்டன் இருக்கு. ஸோ மல்டி பிராண்ட் நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் தான். அது எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ். நம்மளோட ஒரு ஃபேன் வாங்குறதுக்கு டோர் ஸ்டெப் சர்வீஸ்ல நம்ம சர்வீஸ் வந்துட்டு இருக்கு.